Hi friends, welcome to my YouTube channel. நான் உங்கள் முன்னா டெய்லர். இன்னைக்கு வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரியில் உள்ள கப்பன் சாசர் வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படி போகிறது முதற்கொண்டு இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆவின் டிப்போ பக்கத்தில் இருக்கிற ரோடு வழியாக போகிற பாதையில் இந்த ஃபால்ஸ் இருக்குது. வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரியில் இருக்கும் நகராட்சி ஆஃபீஸ் இது. இந்த நகராட்சி ஆஃபீஸ் அருகில் தான் அந்த கப்பன் சாசர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நகராட்சி ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ரோடு போகுது. ரைட் கட் பண்ணி ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா ஃபால்ஸ் வந்துருச்சு. வேலூர்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. இந்த ஃபால்ஸுக்கு எப்படி போகிறதுன்னு வழி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கே வழி தெரியல, மேப்பில் போட்டு தான் வந்தேன் நான். இந்த வீடியோ நான் வழி முதற்கொண்டு பதிவு பண்ண காரணம் சரியாக யாருக்குமே தகவல் சொல்ல தெரியல. நான் வழி முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த ஃபால்ஸ்க்கு வர்றதுக்கு. நான் ரொம்ப அருமையான பிளேஸ் இது. வருஷத்தில் 3 மாதம் மட்டும்தான் இங்கே வந்து தண்ணி இருக்குமா. அவ்வளோதான். இது வரைக்கும் தான் வண்டி வரும், அதுக்கப்புறம் நம்ம நடந்து தான் போகணும். இந்த மாதிரி நடப்பாதை கொடுத்துருக்காங்க, அதுலேயே நடந்து போகணும். அங்கே மேலே போய் பார்க்கலாம். இப்போது சத்துவாச்சேரி முழுக்க தண்ணீர் இதுதான் சப்ளை பண்ணுது என்ன சொல்கிறாங்க. இது அந்த டேங்க்கு, தண்ணி டேங்க்கு கப்பன் சாசர் மாதிரியே இருக்கு பாருங்கள். கீழே சாசர் கொடுத்து மேலே கப்பு வச்ச மாதிரி டேங்க்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. தண்ணி டேங்க்கு, நீர்த்தேக்க தொட்டி சொல்லுவாங்க. இந்த ஏரியா முழுக்க இந்த டேங்க்ல இருந்து தான் தண்ணீர் சப்ளை ஆகுதுங்களாம். இங்கேருந்து ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மொத்த சத்துவாச்சேரி சிட்டியே தெரியுது மலைக்கு மேலே போய் பார்த்தா. இது டேங்க் மேல் பகுதி. இது டேங்க் மேல் பகுதியை படம் முடிச்சிருக்கேன். டோட்டலாக ஒரு கப்பு, பெரிய கப்பு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்காது. இது வழியாக நடந்து மேலே போகணும். ஃபால்ஸுக்கு போகணுன்னா 2 பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அங்கே நீர்வீழ்ச்சியாண்ட. ஆக்சுவலி நான் ரொம்ப லேட்டாக வந்திருக்கேங்க. நான் தண்ணி குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த பையன் சொல்கிறான், கேளுங்க. வருஷத்துக்கு 2 மாசம் தான் வருமா? என்னென்ன மாசத்துல வரும்? ஜனவரி பிப்ரவரியில தண்ணி வருதா இங்க? மார்ச் வரைக்கும் 3 மாசம் தண்ணி வருமா இங்க? அதுக்கப்புறம் தண்ணி வராதா? சொல்லு. அதுதான் வெறும் 3 மாசம் தண்ணியா? அப்படியே கம்மியாயிடும். இங்க நிறைய ஜனங்க வராங்களா? எப்போ ஜனங்க இருக்கும் இங்க? ஜனவரியில வராங்க ஃபுல்லா. வேலூர்ல இருந்து மட்டும் வராங்களா இல்ல தூரத்துல இருந்து வராங்க? தூரத்துல இருந்து வந்து பாத்துட்டு போறாங்களா? இங்க நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது இங்க ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னு. இந்த வீடியோ மூலமா எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், இப்படி ஒரு தண்ணி வருது, வருஷத்துக்கு 3 மாசம் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. ஜனவரியில ஆரம்பிக்குதா தண்ணி வர்றதுக்கு? இந்த பசங்க அங்கே குளிச்சுட்டு இருக்கும்போது எங்ககிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கேட்டு, இவங்க பக்கத்து ஏரியாக்காரங்க பசங்க தினமும் வருவாங்களா இங்கே குளிக்கிறதுக்கு. இந்த நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். இந்த பசங்கள்லாம் செம்மையாக டைவ் அடிக்கிறாங்க. நமக்கு பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது.
அசால்ட்டாக அடிக்கிறாங்க சின்ன சின்ன பசங்க டைவு. பக்கத்து கிராமத்து மக்கள்ன்றதுனால இவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு. எப்போ தண்ணி வரும், எப்போ தண்ணி வந்து அதிகமாக வரும் அப்படின்ற எல்லாத்தையும் இந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லா அசால்ட்டாக டைவ் அடிக்கிறாங்க. ரொம்ப நேரம் வந்து குளிச்சுட்டே போகிறாங்கன்னா, இப்போ ஸ்கூல்ஸ் வேறு லீவ் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி பகுதிக்கு வந்து குளிச்சுட்டு மகிழ்ச்சியோடு இருக்காங்க. இது தடுப்பு மாதிரி கட்டி விட்டுருக்கறதுனால ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி தண்ணி தேங்குதுங்க. அதுக்கு பசங்க ஜாலியாக குளிச்சுட்ருக்காங்க. பாருங்கள், இந்த பையன் ஜோக்கர் டேட்டுவாக குத்திருக்கான் நெஞ்சிலேயே. இந்த வயசு பையனுக்கு ஜோக்கர்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பசங்க ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. தண்ணீரில் விளையாடிட்டு குளிச்சுட்டு மகிழ்ச்சிட்டு இருந்தாங்க. பாருங்கள், தண்ணி குறைஞ்சிட்ருக்கு. இப்போது எல்லாம் ஃபுல்லாக தண்ணி போச்சான் இந்த வருஷம் பெய்த மழையில். இப்போ எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணேன். இன்னும் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே வந்து குளிக்கிறவங்க ஜாலியாக வந்து குளிச்சுட்டு போகலாம். ஒன் டே ட்ரிப்புக்கு இது ரொம்ப அருமையான இடம். நல்லா ஜாலியாக இருக்குது. பசங்களோட வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுறத பார்த்து எனக்கும் ஆசை வந்துடுச்சு தண்ணியில் குடிக்கலான்னு இறங்கி. அந்தளவுக்கு ஜாலியாக ஸ்விம்மிங் பண்ணுறாங்க. இது மொத்தமே ஆழம் இடுப்பளவு தான் இருக்குது தண்ணீர். இதுக்கு மேலே தண்ணி இல்லை, இங்கே ஆழமே கிடையாது. இதில் இது தடுப்பு மாதிரி கட்டி விட்டு இந்த தண்ணி தேய்க்கிறாங்க. இதில் இந்த சைடு வழியாக வெளியேறுது நீர்கள். இது ரொம்பிச்சுன்னா மேலேருந்து வெளியே போகுமா தண்ணீர், அந்த கட்டை மேலேருந்து வெளியே போகும். பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன்னு டைவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைவ் பண்ணின்னு இருக்காங்க பசங்க. வந்து நல்லா டைவ் அடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க இந்த பசங்க. அதையும் ஒரு பார்வை பாருங்கள் மக்களே. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த இடத்த பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். எனக்கு இப்போ தான் தெரியும் இப்படி ஒரு நீர்வீழ்ச்சி வேலூர் அருகாமையில் இருக்குன்னு. அதுக்கு தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். ஏன்னா எனக்கு நீர்வீழ்ச்சி, ஃபால்ஸு இந்த மாதிரி இடம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த நீர்வீழ்ச்சி வந்து மலைக்கு மேலே இருக்குது. இந்த மலை மேலே இருந்து நின்று பார்த்தா மொத்த சத்வாச்சேரி சிட்டியே தெரியுது. அது பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்குது. இந்த மலை மேல் பகுதி கூட நான் படம் பிடிச்சிருக்கேன். அதையும் இந்த வீடியோவில் பாருங்கள். இது மலைப்பகுதி மேலே இருந்து இன்னும் மேலே போய் நீர்வீழ்ச்சி மேலே இருந்து இன்னும் படம் பிடிச்சிருக்கேன். இந்த காட்சியை பாருங்கள். டோட்டல் சத்வாச்சேரி சிட்டியே தெரியுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சத்வாச்சேரியில் இருக்கும் கப்பன் சாசர் நீர்வீழ்ச்சியை இந்த வீடியோவில் பார்த்தீங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னா டெய்லர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு எதனா கருத்து இருந்தால் அதையும் தெரியப்படுத்துங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கருத்தில் சொல்லுங்கள். நான் உங்கள் கமெண்ட்ஸ் தான் என்னை வந்து ஊக்குவிக்குது. நான் அடுத்தபடி எந்த மாதிரியான வீடியோ போடுறேன்னு எனக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நண்பர்களே.